நம்ம த்ரோட்ல எரிச்சலோட கூச்சம் இருந்தா நமக்கு என்ன ஆக போகுதுன்னு நமக்கே தெரியும். நம்ம இரும்ப போறோம், அது நல்லா இருக்கும். யாரும் ஓபன் ஏர்ல இரும்பாம ஜெர்ம்ஸ் ஸ்ப்ரெட் பண்ணாம சளிய பரப்பாம இருந்தா, குறிப்பா நம்ம கும்பல்ல இருக்கும்போது சில சமயம் இருமல் இல்லாம இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இருமல் இல்லாத வாழ்க்கை சிறப்பா இருக்குமா? சூப்பரா இருக்கும். இது நம்மள கில் பண்ணிடுமா? தெரியலையே. வெல், நம்ம எப்பவுமே இரும்பாம இருந்தா என்ன ஆகும்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருமல்ன்றது மனுஷங்க செய்யற ஒரு நிர்பந்தம், அனிமல் சொந்தம். இந்த சத்தம் உங்க லங்ஸ்ல இருந்து வருது. அத உங்களால ஈஸியா கண்ட்ரோல் பண்றது கஷ்டம். ஆனா இந்த சூழ்நிலையில நீங்க இரும்பறத கட்டுப்படுத்தணும். ஆமா, நம்ம ஏன் இரும்புறோம் பார்க்கலாம். இருமல் லங்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகல, நம்ம பிரீத் பண்ண ஏரை இழுக்கும் போதுதான் ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் உங்க கிளாட்டிஸ் மூடிட்டு நம்ம ட்ரெக்கியா மேல ஒரு மூடிய வைக்குது. நம்ம செஸ்ட் கேஜ், அப்டமன், டயப்ரஹமோட மசில்ஸ் ஃபோர்ஸா சுருங்க உட்படும். நார்மலா காத்து நம்ம நோஸ் இல்லனா மவுத் வழியா தான் வெளியே போவோம். பட் கிளாட்டிஸ் ஏற்கனவே க்ளோஸ் ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு அழுத்தம் உண்டாயிட்டு ஏர் பேசேஜஸ் உருவாக்குது. கிளாட்டிஸ் ஓபன் ஆயிட்ட அப்புறம் ஏர் ரொம்ப ஸ்பீடா வெளியே வரும்போது வர சவுண்ட் தான் இருமல். இந்த காத்து சவுண்டை விட ஸ்பீடா டிராவல் பண்ணுதான். ஓஹோ. இருமல் இல்லாத உலகத்துல நம்ம கிளாட்டிஸ் மூடாது, காத்து நம்ம லங்ஸ் அப்புறம் ட்ரக்கியால ஸ்டக் ஆகாது. அதோட நீங்க இரும்ப வேண்டிய அவசியமும் இருக்காது. ரொம்ப ஃபாஸ்டா இதை சரி பண்ணிட்டோம்ல. வெல், நம்ம இரும்புறது ஒரு காரணத்துக்காக. நம்ம இரும்பும் போது நம்ம தொண்டையில அப்புறம் காற்று பாதையில எரிச்சலை ஏற்படுத்தாம வச்சிருக்கு. அழுக்கு, தூசின்னு எந்த ஃபாரின் பார்ட்டிகல்ஸ் நம்ம லங்ஸ்க்கு வரும்போது அது நம்ம காற்று பாதையில எரிச்சலை ஏற்படுத்தும். இது நம்ம பிரெயினுக்கு மெசேஜ் அனுப்பி நம்ம நர்வ்ஸை தூண்டுமா. அது என்ன செய்தினா, எல்லா அப்டமன் மசில்ஸும் செஸ்ட் மசில்ஸும் ஏரை வெளியே புஷ் பண்ண தயாராகிருங்க. தட்ஸ் மை ஆர்டர். ஆக மொத்தத்துல உங்க பாடியில தேவையில்லாத விஷயத்த அகற்றது இருமல் தான். அதுதான் இதுக்கான பொருள். அதுல தூசி, அழுக்கு, சளி, பாக்டீரியாவும் அடங்கும். நீங்க இரும்பலனா நீங்க ஜெர்ம்ஸ் அப்புறம் டிசீஸ மத்தவங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணவே மாட்டீங்க. பட் நீங்களே உங்களுக்கு தெரியாம இன்ஃபெக்ட் ஆயிடுவீங்க. ஏன்னா இரும்புறது நம்மளுக்கு ஃபீவர் வரப்போகுதுன்றதுக்கு ஒரு அறிகுறி தான். இதனால உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்றதே உங்களுக்கு தெரியாம போயிடும். இதனால லங்ஸ் இன்ஃபெக்ஷன்ஸ், ரெஸ்பிரேட்டரி ஃபெயிலியர்னு இந்த டிசீஸோட கேசஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாயிடும். யாருமே இரும்பாத உலகத்துல நம்ம லங்ஸ்க்கு வழி வகுக்கிற எந்த எரிச்சலையும் இன்னேல் பண்றத ஸ்டாப் பண்றதுக்கு நம்ம சோஷியல் ஐசோலேஷன்ஸை மெயின்டைன் பண்ண வேண்டி இருக்கும். 1-2 மாசத்துக்கு மட்டும் இது நீடிக்காது. இது நம்ம லைஃப் டைம்க்கு நீடிக்கும். இல்லனா நீங்க எங்க போனாலும் ஆஸ்பேட் சூட்டை போட்டுக்கணும். இருமல் இல்லாத உலகம் ஒரு தனிமையான உலகமா இருக்கும். இந்த குளோபல் ஐசோலேஷன் கவலை, மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். இந்த பதட்டம், மன அழுத்தம் உற்பத்தி திறனை பற்றாக்குறையா வைக்கும். சோ உற்பத்தி திறன் இல்லாததால நம்ம உலகளாவிய பொருளாதாரத்தை வீழ்ச்சி அடைய செய்யும். இது உங்களுக்கு எதிர் உணர்வா தெரிஞ்சாலும் ஒரு ஆரோக்கியமான நபர் ஒரு நாள்ல 11 தடவை இரும்புவாங்கன்னு ஒரு ஸ்டடி சொல்லுது. நம்ம உயிர் வாழ்றதுக்கு இருமல் ரொம்ப முக்கியம். நம்ம மெடிக்கல் கம்யூனிட்டி அசிஸ்ட் காஃப்னு ஒரு டெக்னிக்கை டெவலப் பண்ணி இருக்காங்க. இது நம்ம லங்ஸ்ல இருக்கிற சளியை வெளியேற்ற உதவுது. உங்களுக்கு எப்ப வேணுமோ அப்போ மட்டும் இருமலை ஆஃப் பண்றது, ஆன் பண்றது முடியாது. பட் அட்லீஸ்ட் நீங்க இரும்பும் போது டிஷ்யூ பேப்பரை வச்சு உங்க மவுத்தை கவர் பண்ணுங்க. ஓபன் ஏர்ல காஃப் பண்ணாதீங்க, மெயினா மத்தவங்க இருக்கும் போது.
ஓகே, இவ்வளவு தூரம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுனால உங்களுக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு உங்க லேடிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாசிட்டிவ் கமெண்ட் வின்னர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா SM தரன் அப்படின்றவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா சூப்பர் தம்பி அப்படின்னு சொல்லிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இதே மாதிரி உங்களோட பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து ஸ்கிரீன்ல பாப்பா போகணும் அப்படின்னு நீங்க திங்க் பண்ணீங்கன்னா கீழே வந்து பாசிட்டிவ் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல யார் வின்னர் அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, இதே மாதிரி வீடியோஸ் வந்து நம்ம சேனல்ல மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னு நீங்க திங்க் பண்ணீங்கன்னா இங்க வருது பாத்தீங்களா இந்த சப்ஸ்கிரைப் பட்டன், இந்த அப்படியே ஒரு ஹிட் பண்ணிருங்க. ஹிட் பண்ணிட்டு இங்க ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகுது பாத்தீங்களா, இதையும் கிளிக் பண்ணிருங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா போற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துரும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் பண்றேன். நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குற வரைக்கும் பீஸ்.